ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி உங்களை நான் என் கூட வண்டலூர் ஜூ கூப்பிட்டு போகிறேன். ஸோ ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட 20 இயர்ஸ் நான் சென்னையில் இருக்கேன் பிறந்து. 24 இயர்ஸ் சென்னையில் இருக்கேன் பிறந்து. ஆனால் ஒரு வாட்டி கூட நான் வண்டலூர் ஜூ போனதே இல்லை. ரொம்ப அவமானமாக இருந்துச்சு. சரி இன்றைக்கி லாங் வீக்கெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஸோ ஆக்சுவலி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜூக்கு வரதா இருந்திங்கன்னா தயவு செஞ்சு ஒரு ஷூ போட்டுட்டு வாங்க ப்ராப்பராக. எனக்கு ஆக்சுவலி நான் எல்லா ஷூமே வந்து ட்ரெக்கிங் போய் வந்து பிஞ்சு போச்சு. புதுசாக ஒன்று வாங்கணும். பட் ரொம்ப செம்ம கால் வலி. கிட்டத்தட்ட 8 to 10 kilometers வாக் தான். பட் யூ கேன் ஆப்ட் ஃபார் அந்த சஃபாரி ஆப்ஷனும் இருக்குது. யூ கேன் ஆப்ட் தேட் இஃப் யூ வாண்ட். ஒரு 150 rupees கொடுத்து யூ கேன் ஆப்ட். ஸோ கொஞ்சமாக வந்துட்டு எல்லாமே கவர் பண்ணோம். லைக் பட்டர்ஃப்ளை பார்க் இருந்துச்சு. மான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவ்வளோ கிட்ட பார்த்தேன். அண்ட் பட்டர்ஃப்ளைஸும் நல்லா இருந்துச்சு. அண்ட் தென் நிறைய வந்துட்டு பேர்ட்ஸ், விதவிதமான பேர்ட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் புள்ளிமான் அந்த மாதிரி வந்துட்டு நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த மங்கி அந்த மாதிரி குட்டியாக போட்டு, அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரிச்சு, காட்டு எருமை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் ரொம்ப சின்ன வயசில் ஜூ போயிருக்கேன். பட் வண்டலூர் ஜூ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். இட் வாஸ் குவைட் அன் ஆசம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது பேர் என்னன்னு தெரியல ஆக்சுவலி. அதுக்கப்புறம் லயன் வந்துட்டு தூங்கிட்டு இருந்தது. சரியாகவே பார்க்கல. ஸோ கொஞ்சம் தான் கேப்சர் பண்ண முடிஞ்சிச்சு. ஆஃப்டர்நூன் அந்த டைம் நீங்கள் போகிறீங்கன்னா இட் வில் பி பெட்டர். பட் கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் மார்னிங் ஒரு ஏர்லி மார்னிங் சொல்ல முடியாது, ஒரு 10 o'clock அப்படி நீங்கள் வந்துட்டு வந்தீங்க அப்படின்னா 3 o'clock to 4 o'clock வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் கவர் பண்ணிடலாம் பார்த்துட்டு. லைக் மெதுவாக நீங்கள் சாப்பிட்டு மெதுவாக நடந்தாலுமே ஒரு 4 நீங்கள் முடிச்சிடுவீங்க. ஸோ நடந்து எனக்கு கால் வலி. அன்றைக்கின்னு பார்த்து நான் தலைக்கு வேறு குளிச்சுட்டு போனேன். ஸோ ஃபுல் கொண்ட மூடில் தான் இருந்தேன். அண்ட் தென் இது வந்து பியர். ஸோ இதுவும் வந்துட்டு ஃபஸ்ட் திரும்பியே இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி ஒரு ப்ராப்பரான கேப்சரைசேஷன் வந்து கிடச்சிது எனக்கு. இதுவுமே எனக்கு வந்து ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் மேப் பார்த்துட்டு ஃபைனலி நான் வெயிட் பண்ணிட்டேன், எப்படா வந்து ஒயிட் டைகர் அண்ட் பெங்கால் டைகர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வந்துட்டு வெயிட் பண்ணி நான் அந்த வீடியோஸ் வந்து எடுத்தேன். ஸோ நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு வாங்க.
அண்ட் லெப்பர்ட்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக நடந்து நடந்து எனக்கு சரியான கால் வலி. ரொம்ப வித்தியாசமான பேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேப்சர் பண்ணேன். அது பறக்கிறது அது இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மீன்வைல் நான் இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெட் ஆம்லெட், ஒரு பாதாம் மில்க் வந்து குடித்தேன். ப்ரெட் ஆம்லெட் வந்து பார்த்திங்கன்னா 60 ருபீஸ் அண்ட் பாதாம் மில்க் வந்து 40 ருபீஸ். அண்ட் வாட்டர் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல 30 ருபீஸ், சில இடத்துல வந்து 20 ருபீஸ், இட் டிபெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நேரமாக நான் வந்து வாட்டர் பாட்டில் வாங்காமல் இருந்துகிட்டு இருந்தேன். பட் ஃபைனலி வந்து இல்லை வாங்கியே ஆகணுன்ற அளவுக்கு செம்ம டீஹைட்ரேட் ஆகிடுச்சு. அண்ட் ஒவ்வொரு அனிமல்ஸுமே நாக்டர்னல் அனிமல்ஸ்லாம் கொஞ்சம் தூரம் போகணும். அதெல்லாம் கொஞ்சம் கடைசியாக வரும். இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு லிசர்ட். என்ன லிசர்ட் மறந்து போச்சு. நெக்ஸ்ட் வந்து ரெப்டைல் ஜோன். ஸோ இங்கே வந்துட்டு பைத்தானு, கிங் கோப்ரா எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. சிலதான் வந்து பால் பைத்தான் மாதிரி ஒன்று, ஏதோ லைக் பால் மாதிரி சுழண்டு வந்து இருக்கும் போல். ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்குமே வந்து ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு. நம்ம என்ன தான் வந்து நேஷ்னல் ஜியோகிராஃபிக்லாம் பார்த்தாலுமே கூட லைக் லைவாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுன்றது வந்து எப்போவுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் க்ரோக்கடைல் இது ஆக்சுவலி ஒரு சிலையா இல்லை முள்ளா என்னன்னே தெரியல. அந்தளவுக்கு வந்து சைலண்ட்டாக படுத்துட்டு இருந்துச்சு. அன்லெஸ் அண்ட் அன்டில் அதை மூவ் பண்ணாத வரைக்கும் நமக்கு தெரியவே தெரியாது இது க்ரோக்கடைல்ன்ற மாதிரியே. லைக் சும்மா அது பொம்மை மாதிரி இருந்தது. அப்படியே ஸ்டாச்சு மாதிரி இருக்கும். அண்ட் தென் அது வாயை திறந்துட்டு தான் தூங்குது. அதெல்லாம் கொஞ்சம் கேப்சர் பண்ணேன். மீன்வைல் சரியான வெயில், சரியான வாக்கு. நான் வந்து ஷூ போட்டு வராதது என்னோடய தப்பு. பட் நீங்கள் யாராச்சும் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தப்பு பண்ணாதீங்க. ஷூஸ், ப்ராப்பர் ஷூ அண்ட் சாக்ஸ்லாம் போட்டு வாங்க. அண்ட் ஆல்வேஸ் கேரி அ வாட்டர் பாட்டில். அதை அலோவ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஃபுட் அலோவ் பண்ணுவாங்களா இல்லையான்றது கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. பட் நாங்கள் வீட்டிலே வந்து கர்ட் ரைஸ் அண்ட் பொட்டேட்டோ ஃப்ரை வந்து எடுத்துகிட்டு கார்லேயே வச்சுட்டு வந்துட்டோம். எங்களுக்கு கரெக்டாக வந்து நாங்கள் 10 o'clock போயிட்டு 1 o'clock வந்துட்டு 1:30, 2 ஆச்சு வெளில வர்றதுக்கு. ஃபுல்லாக நிதானமாக சுற்றி பார்த்தா கூட அவ்வளோ நேரம்லாம் ரொம்ப எடுக்காது. இட் வாஸ் அன் ஆசம் எக்ஸ்பீரியன்ஸ். அவ்வளோ கூட்டம் இல்லை ஆக்சுவலி. கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கச்சன்னு இருக்கும். நிதானமாக இந்த மாதிரி கேப்சர்லாம் பண்ண முடியாது, ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியாது, வீடியோஸ்லாம் எடுக்க முடியாது. எல்லாருமே அப்படியே சூழ்ந்துப்பாங்க. அண்ட் இதுவுமே வந்து செம்மையாக இருந்துச்சு, டார்டாய்ஸ் அண்ட் க்ரோக்கடைல். அண்ட் ஃபைனலி ஒரு ஓப்பன் ஜூ மாதிரி இங்கே வந்துட்டு யானை அப்படியே ஓப்பனாகவே இருந்துச்சு. அதை கொஞ்சம் நான் கேப்சர் பண்ணேன். அண்ட் இது வந்து பார்த்தா அப்படியே ஆஃப்ரிக்காலலாம் ஓப்பன் ஜூ இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைனோஸ் பார்த்தோம். இதுவுமே இதெல்லாம் நேரில் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு அமேசிங்கான க்ரியேச்சர்ஸ்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் தென் எனக்கு எனர்ஜியே இல்லை. சரியாக நடந்து வந்துட்டு ஃபுல் கால் வலி. அதுக்கப்புறம் ஜிராஃபி வந்து தூரத்தில் இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் மிஸ் பண்ண ஒரே ஒரு விஷயம் ஜீப்ரா தான் காணவே காணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மெரைன் கிங்டம் மாதிரி எல்லா வகையான ஃபிஷ்ஷஸுமே இருந்துச்சு. ஒவ்வொன்றும் வந்துட்டு அப்படியே பார்த்து வர அளவுக்கு டைம் இருந்துச்சு. இதே வந்து வீக்கெண்ட்ஸ் அப்படி வந்தோம் அப்படின்னா மேபி வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும் போல். பட் தென் டிக்கெட் ப்ரைஸ் நான் சொல்ல மறந்துட்டேன். பர் அடல்ட் வந்து பார்த்திங்கன்னா 200 ருபீஸ். அண்ட் ஜீப் சஃபாரி, அதாவது அந்த சஃபாரிலே 2 விதமாக பிரிச்சுட்டாங்க. டீர் சஃபாரி ஒன்று, லயன் சஃபாரி ஒன்று. ஸோ அது வந்து தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா இல்லை, எனக்கு தெரிஞ்சு டீர் அண்ட் லயன் சஃபாரி போத் வந்து பார்த்திங்கன்னா ₹150. ஒரு பேட்ரி கார் இல்லைனா பஸ்ஸில் வந்து கூட்டிகிட்டு போவாங்க அந்த சஃபாரிக்கு. நடக்க முடியாதவங்க அந்த மாதிரி ஆப்ட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு கேட்டால் வந்து நடக்கிறது இஸ் த பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். நிதானமாக வந்து ஷூ போட்டு நடந்தால் நம்ம நிறைய கேலரிஸும் பர்ன் பண்ணலாம். ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் ஃபிஷ்ஷஸ் வந்து பார்த்தாச்சு. இதோடு வந்து அவ்வளோதான், கிளம்பி வந்தாச்சு. சரியான டயர்டு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வண்டலூர் ஜூ நிறைய பேர் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்கு இது கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கட்டும். இன்ஃபர்மேட்டிவ்னா என்ன சொல்கிறது, நானும் சரி போனேன், இதெல்லாம் வந்து கேப்சர் பண்ணி ஒரு மெமரியாக போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். போய் கருத்தை குட்டி ஆகிட்டு தான் வந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.